நடுவில் நடுவில் பேசினா எப்படி அம்மோ பேசுறது? டப்பிங்கா குடுக்கறேன் நானு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து டிமார்ட்க்கு ஷாப்பிங் போறோம். போய் என்ன இருக்குன்னு நான் பார்க்க போறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் போனதே இல்லை, என் ஹஸ்பண்டும் போனதில்லை சொல்லிட்டாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம போய் பார்த்துட்டு நமக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிச்சனுக்கு கொஞ்சம் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். நல்லா இருந்தா வாங்குவேன், இல்லைன்னா விண்டோ ஷாப்பிங் தாங்க. வாங்க நம்ம போலாம். இதோ தேவையான பேக் எல்லாம் நான் வந்து 2-3 எடுத்துருக்கிறேன். 10 நாளா நம்ம உங்ககிட்ட வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா அஸ் யூஷுவல் மாஸ்க், மொபைல் எல்லாம் எடுத்தாச்சு. வாங்க நம்ம போலாம். இப்போ வந்து நம்ம ட்ராவல் பண்ணி எப்படியோ டிமார்ட் கிட்ட வந்தாச்சு. நான் போய் ஒரு சுற்றுலா போட்டு வந்தா டிமார்ட் போல போயிடலாம். அதிகோ பஸ் எல்லாம் போயிடுச்சு, போயிட்டு ரொம்ப நாளா. நாங்கள் யூட்டர்ன் போட போகிறோம். போட்டு வந்துட்டு அந்த பக்கமாக பாருங்க எவ்வளோ பெரிய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள போகிறோம். பாருங்க எவ்வளோ பார்க்கிங் ஃபுல்லாக பார்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் தான் நம்ம போய் உள்ள போயிட்டோம். வா வா ஜல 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 யாரு எல்லாம் சொல்ல சொல்லு. பாகுபலி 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 இப்படியே வீடியோ போட. நான் வந்துட்டேன், ஷாப்பிங் முடிச்சாச்சு. எங்களை வந்து கடைக்குள்ள வந்து பெருசா வந்து வீடியோ எடுக்க விடல. ஸோ நான் வந்து என்னென்ன வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கறத உங்களுக்கு வந்து அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நம்ம ஒரு பேக்கா பார்க்கலாம். இந்த பேக் வந்து கொஞ்சம் தான் இருக்கிறதுனால இதை கடைசியா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த மினி பிளேட் வந்து வாங்கினேன், மினி இட்லி பிளேட். இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 45 rupees. ஒரு ஸ்டாண்ட் தான் வாங்கினேன். ஓகே, இது நம்ம வந்து அப்படியே வந்து லைக் வடை சட்டியில வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல வாங்கியிருக்கிறேன். அது ஒர்க் ஆகுமான்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம். இதோட பிரைஸ் வந்து 45 rupees. டிமார்ட்ல ஸ்பெஷல் பிரைஸ்ல போட்டிருக்கிறாங்க. இதோட ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு தெரியல எனக்கு. இது வந்து நம்மளோட பெல். இந்த பெல்ல நம்மளுக்கு வந்து ஒரிஜினல் பிரைஸ் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். பெரிய லிஸ்டா எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருக்காரு, இல்ல சின்ன லிஸ்ட் தான். ஓகே, இதோட பிரைஸ் வந்து 45 rupees போட்டிருக்காங்க. இதுல நான் உங்களுக்கு சீக்கிரமா ஒரு வீடியோ பண்றேன். இதை நம்ம இங்க வச்சிடலாம். இந்த கிளிப் செட் வந்து நான் ஆல்ரெடி வச்சிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் காற்று நல்லா அடிக்கிறதுனால எக்ஸ்ட்ரா வேணும் அப்படி சொல்லி வாங்கியிருக்கிறேன். இதோட பிரைஸ் வந்து டிமார்ட்டோட பிரைஸ் வந்து 18 rupees போட்டிருக்கிறாங்க. இது வந்து நான் 20 rupeesக்கு வந்து வெளியில வாங்கினேன். ஸோ 2 rupees நமக்கு ப்ராஃபிட். ஜப்பான்கார என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு. அடுத்தது வந்து இந்த சாக்லேட் மோல்டு வாங்கியிருக்கிறேன். பொதுவா என் ஹஸ்பண்ட்க்கு வந்து டார்க் சாக்லேட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா கடையில எப்படியும் சுகர் போட்டு தான் தருவாங்க. ஸோ வந்து நம்ம வந்து 90% வந்து டார்க் சாக்லேட் பண்ணலாம் அந்த ஐடியால வந்து நான் வந்து இதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஹோம்மேட் சாக்லேட்ஸ்னா கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஹெல்த்தியா இருக்கும், சாப்பிடலாம். பட்டரும் லைக் கோகோ பவுடர் எல்லாம் வச்சு தானே பண்றோம், அதனால. இதோட டிமார்ட் பிரைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 69 rupees. இது வந்து சிலிகான் மோல்டு. ஸோ ஈஸியா நம்ம வந்து சாக்லேட்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ட்ரை பண்ணிட்டு இதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவா போடுறேன்.
அடுத்ததான் வந்து நான் வந்து இந்த வந்து ஃபில்டர் வாங்கியிருக்கிறேன். என்கிட்ட வந்து இது மாதிரி இருந்துச்சு, அது கொஞ்சம் துருப்பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு, கொஞ்சம் லோக்கல் பிராண்டு போல. ஸோ அதனால இது வந்து கொஞ்சம் குவாலிட்டியா வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றேன். பட் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 35 rupees டிமார்ட் ஸ்பெஷல் பிரைஸ் போட்டிருக்காங்க. இதோட ஒரிஜினல் ரேட் வந்து 50 rupees வந்து போட்டிருக்காங்க. டீ ஸ்ட்ரெயினர், நம்ம சூடா ஏதாவது வடிகட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து லெமன் ஸ்குவீஸ் பண்றது. இது என்கிட்ட இல்ல, சோ நான் இதை வந்து வாங்கியிருக்கிறேன். இதோட பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட ஒரிஜினல் பிரைஸ் போடல, ஸ்பெஷல் பிரைஸ் டிமார்ட்டோடது எவ்வளவு அப்படின்னு பார்த்தா 89 rupees. பிளாஸ்டிக்லயே வந்து 45 rupeesக்கு மேல போட்டிருந்தாங்க. ஸோ பிளாஸ்டிக் சீக்கிரம் உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி இதுல எடுத்துட்டேன். அடுத்தது வந்து நம்ம வந்து கிச்சனுக்கு வந்து பிரசன்டேஷனுக்காக கொஞ்சம் வந்து பவுல் எடுத்திருக்கிறேன். கிரேவி எல்லாம் பண்ணா நமக்கு வந்து பிரசன்ட் பண்றதுக்கு வந்து என்கிட்ட கப் பெருசா இல்ல, அதனால இது மாதிரி குட்டி குட்டியா, குட்டியில ஒண்ணுமோ பெருசுல 2 எடுத்திருக்கிறேன். இதெல்லாம் அழகா இருந்தது. இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து 46 rupees போட்டிருக்காங்க இதுக்கு. ஆனா இதோட ஸ்பெஷல் பிரைஸ் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 39 rupees. ஸோ அதை வந்து நான் கிரீன் கலர்ல எடுத்தேன், என்னோட ஃபேவரட் கலர், அதனால நான் கிரீன்ல எடுத்துட்டேன். இதுவும் வந்து 39 rupees தான். இதுவும் ரொம்ப அழகா இருந்துச்சு. சரி ஓகே, எல்லோ கலர் வந்து கிரேவி எல்லாம் போடுறதுக்கு நல்லா இருக்கும் அப்படி சொல்லிட்டு இதை எடுத்துட்டோம். அதே மாதிரி இது குட்டியா ஒண்ணு வந்து அழகா இருந்தது. இதோட எம்ஆர்பி பாத்தீங்கன்னா 75 rupees அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸ்பெஷல் பிரைஸ் வந்து 49 rupees. இது பாக்குறதுக்கு ரொம்ப குட்டியா அழகா இருந்ததுனால இதையும் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் பிளேட்ஸ் எல்லாம் நான் வந்து பிரசன்ட் பண்றதுக்காக வாங்கினேன் பிரசன்டேஷனுக்கு. இதெல்லாம் வந்து 29 rupees போட்டிருந்தாங்க. இதோட எம்ஆர்பி வந்து 34 rupees. இதெல்லாம் வந்து 29 rupeesக்கு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அழகா இருந்தது. அதனால நான் வந்து இதெல்லாம் குட்டி குட்டியா ஏதாவது ட்ரை ஐட்டம்ஸ் அந்த மாதிரி வச்சு பிரசன்ட் பண்றதுக்கு, இல்லைன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி இருக்கட்டும்னு எடுத்திருக்கேன். அடுத்தது இந்த பிளேட் வந்து 29 rupees போட்டிருக்கிறாங்க. ஹாஃப் பிளேட் கணக்கு அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. 29 rupees. இதுல வந்து இந்த மாதிரி நான் வந்து 4 டிசைன் எடுத்திருக்கேன். நாலு கலர்ல வந்து வர மாதிரி, ஒயிட்ல வந்து 4 டிசைன் வர மாதிரி எடுத்திருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால நான் நிறைய எடுத்துக்கிட்டேன். இதே வந்து எங்க வீட்டு பக்கத்துல ஒரு கடை இருக்கு, அந்த கடையில நான் வாங்கினேன். எனக்கு குவாலிட்டி எப்படி ரெண்டும் ஒன்னான்னு தெரியல, பட் அங்க கொஞ்சம் காஸ்ட்லியா இருந்தது, இது கொஞ்சம் எனக்கு சீப்பா இருந்த மாதிரி இருந்தது. ஓகே அப்படின்னு சொல்லி நான் எடுத்துட்டேன். அடுத்தது வந்து கிச்சனுக்கு வந்து மெஷரிங் கப். நம்ம ஜென்ரலா வந்து வீட்டுல இருக்கிற ஸ்பூன் வச்சுதான் போட்டுட்டு இருந்தோம். ஓகே, இந்த கேக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, எக்ஸாக்டா வந்து நம்ம மெஷர்மெண்ட் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மெஷரிங் கப் வந்து நான் வாங்கிட்டேன். இது அழகா கலர் கலரா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்த உடனே நான் டக்குன்னு எடுத்துட்டேன். இதோட பிரைஸ் வந்து எம்ஆர்பி வந்து 80 rupees. ஆனா இதோட பிரைஸ் இவங்க போட்டிருக்கிறது வந்து 69 rupeesக்கு தான் இது கொடுத்தாங்க. ஸோ இதுவும் எனக்கு வந்து ஓகே அப்படின்னு பட்டுச்சு, ஸோ எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து வாட்டர் பாட்டில். இந்த 2 பாட்டிலும் வந்து ஒரே மாதிரி எடுத்துட்டு, இது வந்து ஒரு குட்டி பாட்டில் எடுத்துட்டோம். இது வந்து இந்த கார்ல வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பெரிய பாட்டில் வந்து செட் ஆக மாட்டேங்குது அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன பாட்டில் எடுத்திருக்கு. லைக் டிரைவர் சீட் பக்கத்துல வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி பாட்டம் இருக்கிறது எடுத்தாதான் வந்து சரியா இருக்கும், இல்லைன்னா நிக்காது. அதுக்காக இது எடுத்திருக்கேன். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 23 rupees. ஆனா ஸ்பெஷல் பிரைஸ் வந்து 19 rupeesக்கு. 19 rupees ஓகே தான் அப்படி சொல்லிட்டு நான் இது ஒன்று எடுத்துட்டேன். இது வந்து இதோட எம்ஆர்பி பாத்தீங்கன்னா 99 rupees போட்டிருக்காங்க. ஆனா இது வந்து ஸ்பெஷல் பிரைஸ்ல வந்து 49 rupeesக்கு தான் போட்டிருந்தாங்க. இது மூடி பாக்கறதுக்கு கொஞ்சம் லேசா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா இது ஓபன் பண்ணி நாங்க செக் பண்ணி பார்த்தோம், நல்லா கொஞ்சம் கெட்டியாவே இருந்தது. ஸோ உடையாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பாட்டில் வந்து ரொம்ப அமுக்கணுன்னே அமுங்குற மாதிரி எல்லாம் இல்லாம கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருந்தது. இதுவும் எனக்கு வர்த் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அதனால நான் வந்து 2 பாட்டிலும் இந்த குட்டியா ஒரு பாட்டிலும் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து சிசர் செட் வந்து ஒன்னு எடுத்தேன். இதோட பிரைஸ் வந்து 110 rupees போட்டிருந்தாங்க. இதோட ஸ்பெஷல் பிரைஸ் வந்து 99 rupeesக்கு. கிச்சன் சிசர் ஒன்று நார்மலா
நம்ம ஏதாவது கட் பண்றதுக்கு பூஜை சாமான் அந்த மாதிரி இது பூஜை இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்றது கூட இது நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு செட்டா கிடைச்சிச்சு 99 rupeesக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து இது கிச்சன் டவல். இந்த டவல் வந்து 12 rupees 14 rupees, டிமார்ட்ல வந்து 12 rupees அப்படி சொல்லி போட்டிருந்தாங்க. 3 கலர்ல கொஞ்சம் டார்க் கலர்ஸ்ல இருக்கட்டும் கிச்சன்ல யூஸ் பண்றதுக்கு அப்படி சொல்லிட்டு 3 கலர்ல வந்து நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்த லாக்கர் வந்து எடுத்திருக்கேன். இந்த லாக்கர் பாத்தீங்கன்னா வந்து எங்களோட பைக்ல வந்து லைக் என்ன சொல்றது ஹெல்மெட் லாக் பண்றதை வந்து நான் உடைச்சிட்டேன். அது தேடி தேடி பார்த்தா எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஓகே இதை வச்சு அட்லீஸ்ட் நம்ம லாக் பண்ணிக்கலாம், ஏன்னா எங்க போனாலும் தூக்கிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து எங்க வீட்டுக்காரர் கேட்டாரு. அவருக்காக போன போகுது அப்படின்னு சொல்லிட்டு 149 rupees கொடுத்து இதை வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறமா இந்த பிங்க் செட் போட்டிருந்தாங்க. டிமார்ட்ல பிரைஸ் வந்து 39 rupees இருந்துச்சு. ஓகே இது கொஞ்சம் கோல்டன் கலர்ல இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி ஓகே நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்க்கலாம் இந்த மாதிரி அப்படி சொல்லிட்டு இந்த சேஃப்டி பின் செட் வந்து நான் தூக்கிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி இந்த ரப்பர் பேண்ட் செட் பிளாக் கலர்ல வந்து 6 பீஸ் இருக்குது, 29 rupees. ஓகே 5 rupees அந்த மாதிரி வருது அப்படி சொல்லிட்டு இது நான் எடுத்துட்டேன். ஒரு பிளேட் மிஸ் ஆயிடுச்சு. இதுவும் வந்து டிமார்ட்ல பிரைஸ் வந்து 29 rupees. டிமார்ட்டோட ஸ்பெஷல் பிரைஸ் வந்து 29 rupees. எம்ஆர்பி வந்து 34 rupees. இது பாக்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா அழகா இருந்துச்சு, அதனால இதை தூக்கிட்டு வந்துட்டேன். எங்க வீட்டுக்காரருக்கு வந்து குளிச்சோடனே என்ன இருக்கோ இல்லையோ இது கண்டிப்பா வேணும். இயர்பட்ஸ் இது எப்பவுமே நாங்க வந்து டியூலிப்ஸ் இந்த பிராண்ட் தான் வாங்குவோம். அது கொஞ்சம் நல்லா இருக்கும் எப்பவுமே மற்ற பிராண்ட்ஸ் விட. இது வந்து 30 rupees போட்டிருக்காங்க. இது வந்து 1+1 ஆஃபர்ல இருந்துச்சு. ஸோ நான் 2 எடுத்துட்டு வந்தேன். அடுத்தது அங்கேயே வந்து ட்ராக் ட்ரெஸ்ஸும் இருந்துச்சு, ஸ்லிப்பர்ஸ் இருந்துச்சு. ஸோ நான் வந்து 2 ட்ராக் எடுத்தேன். பிளாக் கலர்ல வந்து 2 ட்ராக் வந்து எடுத்தோம். இதோட பிரைஸ் வந்து இருங்க நான் செக் பண்ணிட்டு சொல்றேன். இதோட எம்ஆர்பி வந்து 295. டிமார்ட்டோட பிரைஸ் வந்து 249. இது நல்ல மெட்டீரியல், நல்ல காட்டன் மெட்டீரியல், சூப்பரா இருக்குது மெட்டீரியல். அதனால கொஞ்சம் என்ன சொல்றது காஸ்ட்லியா இருந்தாலும் பரவாயில்ல. 150க்கெல்லாம் வந்து திருப்பூர்ல நார்மலாவே நல்லா கிடைக்கும். சரி ஓகே இது நல்லா இருக்கு, இப்ப ஊருக்கு போற மாதிரி இல்ல அப்படிங்கறதுனால நான் வந்து இது 2 எடுத்துட்டு வந்திருக்கேன். அடுத்தது வந்து மஸ்கிட்டோ பேட். இந்த ராக்கெட் வந்து எங்க வீட்டுல உடஞ்சிருச்சு. ஸோ இது வந்து ஆஃபர்ல போட்டிருந்தாங்க. ஓகே இது கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படி சொல்லிட்டு இதை எடுத்திருக்கேன். இதுலயே வந்து டார்ச் இதெல்லாம் இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 299 போட்டிருந்தாங்க ஆஃபர்ல. இது பாக்குறதுக்கே வந்து நல்லா பேட்மிண்டன் பேட் மாதிரி நல்லா இருந்துச்சு, அதனால இது நான் வந்து தூக்கிட்டு வந்துட்டேன். டென்னிஸ் பேட் இப்படி இருக்குமா? டென்னிஸ் பேட் வந்து இந்த மாதிரி இருக்கும். சரி நல்லா இருக்குது, நம்ம கொஞ்ச நேரம் வந்து விளையாடலாம் அப்படி சொல்லிட்டு இதை நான் தூக்கிட்டு வந்துட்டேன். லைட் அமுத்தி காட்டு, லைட் எரிஞ்சிச்சு. பாத்தீங்கன்னா தெரியும் டார்ச் வந்து எரியுது. அடுத்தது நமக்கு என்ன முக்கியமோ இல்லையோ சோறு முக்கியம். ஸ்நாக்ஸ் இதுவும் வந்து 1+1 ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதுல வந்து ஹைட் அண்ட் சீக் 2 பாக்கெட்டும். அப்புறமா ஸ்னீக்கர்ஸ் வந்து எங்க வீட்டுக்காரர் பசிக்குது, பசி எடுத்தா நீயா இருக்க மாட்டேன் அப்படி சொல்லிட்டு எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஒரு புது ஸ்லிப்பர் சும்மா இது வந்து 139க்கு வந்து போட்டிருந்தாங்க. நிறைய ஸ்லிப்பர்ஸ் அழகா இருந்தது. பொதுவாக எனக்கு சைஸ்க்கெல்லாம் வந்து ஸ்லிப்பரே கிடைக்காது, பட் அங்கே நிறைய இருந்துச்சு. நான் வந்து ஓகே நம்ம எங்கே வெளியிலேயே போகிறதில்ல, நான் எப்போவுமே கொஞ்சம் 2-3 செட்டு எக்ஸ்ட்ரா வச்சுருப்பேன். அதனால என் ஹஸ்பண்ட்க்கு மட்டும் இது ஒன்று வீட்டுக்கு போடுறதுக்காக வாங்கி கொடுத்துட்டேன். அடுத்தது வந்து இந்த குக்வேர் செட் வாங்கினோம். என்னோட நான்ஸ்டிக் பேன் போயிடுச்சு. ஸோ ரொம்ப நாளாக வந்து பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன் ஏதாவது நான்ஸ்டிக் பேன் வாங்கலாம் அப்படி சொல்லி நம்ம சேனலுக்காக. பட் இப்போதான் டைம் கிடச்சிது. இந்த செட் இருந்துச்சு. ஓகே இது நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போயிடுச்சுனா வேணா வேற வாங்கிக்கலாம் அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி செட் வாங்கிட்டோம். நீங்கள் வேணா நல்ல பிராண்டில் வாங்கினீங்கன்னா கூட
ஓகே, இது வந்து ரியல் கிச்சன் அப்படிங்கிற பிராண்ட். ரியல் செஃப் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் கீழே வச்சுட்டு உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு. அது எவ்வளவு விலைன்னு சொல்லவே இல்லை. இதோட பிரைஸ் என்ன? 1000 சொல்றோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வந்து 1100 அந்த மாதிரி 1099 என்னமோ போட்டிருந்தாங்க. அது வந்து எங்களுக்கு ஒர்த்தா தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு பாட்டே நல்ல குவாலிட்டியா வாங்கினோம்னா ஒரு பாட்டே வந்து 2000 3000 அந்த மாதிரி வந்துடும். ஓகே, நம்ம ஒரு 3 months 6 months இது யூஸ் பண்ணிட்டு இன்கேஸ் போயிடுச்சுன்னா நம்ம வந்து புதுசா வாங்கிக்கலாம். ஸோ புதுசா நம்ம வந்து சேனலுக்கு யூஸ் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். இதுல வந்து 2 லிட் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து நம்ம செட் பண்ணணும். இது போட்டு சும்மா அப்படியே லாக் பண்றது தான். இது ஒண்ணு இது ஒண்ணு, ரெண்டுமே வந்து கிளாஸ் லிட், நல்லா கெட்டியா இருக்குது. நம்ம வந்து பிரியாணி அந்த மாதிரி ஏதாவது செய்யறோம் அப்படின்னா இதை வச்சு மூடி வச்சோம்னா நமக்கு வந்து நல்லா டைட்டா இருக்கும். அடுத்தது வந்து இந்த மாதிரி சைஸ்ல ஒரு கடாய் இருந்துச்சு. இந்த சைஸ்ல வந்து ஒரு கடாய். இது எல்லாமே வந்து இண்டக்ஷன் பேஸ்ல வேணும் அப்படிங்கிற என்கிட்ட இருந்தது வந்து இண்டக்ஷன் பேஸ் கிடையாது. ஸோ நான் இண்டக்ஷன் பேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடாய் வந்து நான் எடுத்திருந்தேன். இது பார்க்கறதுக்கு நல்லா வந்து ஃபினிஷிங் எல்லாம் சூப்பராக தான் இருக்கு. நம்ம செஞ்சு பார்த்துட்டு எவ்வளோ நாள் ஒர்க் வருது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறமா ஒரு வீடியோவில் சொல்றேன். அடுத்தது இதுக்கு வந்து கொஞ்சம் பெருசா ஒரு கடாய் பாத்திரம் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஓகே, இது நான் வந்து நாங்கள் வந்து தனித்தனி செட்டாக எடுக்கும்போது இது கூட இன்னொரு ஃப்ரை பேன் அந்த மாதிரி செட்டு இருந்துச்சு, தனியாகவும் நாங்கள் எடுத்தோம். பட் அதை விட இது வந்து எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இது பார்த்தீங்கன்னா நல்ல பாட் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இதுவும் இண்டக்ஷன் பேஸ் தான் எல்லாமே வந்து. ஸோ இதில் நம்ம வந்து ஒரு தம் பிரியாணி அந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னா இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரொம்ப நாளாக வந்து பிரியாணி பாட் வந்து தம் பிரியாணி சரி கேட்டுட்டு இருந்தேன் சின்னதாக. அதனால இது ஓகே அப்படின்னு சொல்லி இதை எடுத்துகிட்டு வந்துட்டோம். தோசை தவா கொடுத்துருக்காங்க. இந்த தவா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நான் இப்போ தான் பார்க்குறேன். இதை வந்து இப்படி உள்ள போட்டு ஸ்க்ரூ பண்ணிக்கணும். இது வந்து ஹேண்டில் கொடுத்துருக்காங்க, தனியாக தான் கொடுத்துருக்காங்க. நம்ம தான் வந்து செட் பண்ணிக்கணும். இது வந்து பெரிய லிட் வந்து இதுக்கு வச்சிருக்காங்க. இதில் சமைச்சுக்கலாம். இது வந்து இதுக்கு சரியா இருக்கும். இது ஏர் உள்ள போகாதுன்னு நினைக்கிறேன். இங்க மட்டும் வந்து நம்ம ஏதாவது வச்சு அடைச்சிட்டோம்னா நம்ம தம் பிரியாணி செய்யறதுக்கு வந்து சூப்பரா நம்மளோட பாட் வந்து அழகா ரெடி ஆயிடும். இதை நான் மெயினா செலக்ட் பண்ணதுக்கு காரணம் வந்து இதுதான். இதுக்கு வந்து இதுலயே வந்து நமக்கு கரண்டி கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ஈஸியா வந்து தோசைக்கு இந்த மாதிரி ஃப்ரைக்கு கறிக்கு எல்லாமே வந்து நம்ம இதுலயே யூஸ் பண்ணிக்கலாம். தனியா வாங்கணுங்கிற தேவையே இல்லை. ஸோ இந்த தோசை தவா, அதுக்கப்புறமா இந்த லிட்டு போட்டு இவ்வளோ பெரிய பாத்திரம், பிரியாணி பாட். இது வந்து நம்ம பிரியாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 3 கரண்டி கொடுத்துருக்காங்க. இது அதுக்கப்புறமா இது ஒரு கடாய். இது எல்லாமே சேர்த்து 1050 rupees, 1050 ரூபாய் தான். வந்து நான் கொஞ்சம் மளிகை சாமானமும் வாங்கினேன். அது என்னென்னங்கிறதையும் உங்கள்கிட்டயும் நான் ஷேர் பண்ணிடுறேன். அப்படியே கொள்ளு வந்து வாங்கினேன். கொள்ளு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஹெல்தியா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகி, இது தோசைக்காக இது வாங்கியிருக்கேன். ஃபெனுக்ரீக், இது வந்து சின்ன சின்ன பேக்கெட் இருந்தது, நான் 2 பேக்கெட்டா வாங்கிட்டேன். மூங்கால் வந்து 1 kg தான் இருந்துச்சு. பொதுவாகவே நான் 1 kg எல்லாம் எந்த பருப்புமே வாங்க மாட்டேன். பருப்பு துவரம் பருப்பு தவிர எதுவுமே நான் 1 kg வாங்க மாட்டேன். 1/2 kg தான் மேக்சிமம் வாங்குவேன். எனக்கு 1 monthக்கு வந்து சரியா இருக்கும். இல்லைன்னா ஒரு 2 months வரைக்கும் வச்சுக்குவேன். இது வந்து 1 kg தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு 1 kg வாங்கியிருக்கிறேன். இது எப்ப தீர போகுதுன்னு தெரியல. ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறமா மைதா மாவு, கோதுமை மாவு. ஆட்டா வந்து இதுவும் 1 kg கிடைக்கல, 2 kg தான் கிடைச்சிச்சு அப்படி சொல்லி 2 kg வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் கம்பு, இது வந்து தோசைக்காக கம்பு வந்து 1 kg வாங்கிட்டு வந்திருக்கேன். ஜென்ரலா நான் எல்லாமே வந்து என்னோட நேட்டிவ்ல இருந்து வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ வந்து லாக்டவுன்ல இருக்கிறதுனால போகல, ஸோ இது வாங்கிட்டு வந்திருக்கேன். தீபாவளிக்கு போகும்போது எல்லாமே நான் ஊர்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். அதனால இப்ப எல்லாமே 1 kg தான் வாங்கியிருக்கேன். இதுவும் வந்து கொள்ளு. கொஞ்சம் வந்து டிமார்ட்ல வந்து கேஷ்யூ வந்து 200 கிராம் பேக் வாங்கியிருக்கேன். இதோட பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 242 rupees போட்டிருக்காங்க. சால்ட் ஒரு பேக்கெட். அதுக்கப்புறமா வந்து அங்க வந்து நம்மளே வந்து பருப்பு இத அரிசி எல்லாமே வந்து எடுத்துக்கணும். இது வந்து அரிசி வந்து நான் கொஞ்சமா தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இந்த அரிசி இங்க வாங்குற அரிசி வந்து எனக்கு அவ்வளவா பிடிக்காது, நம்பூர் அரிசி மாதிரி இருக்காது. சோ நான் சும்மா இங்க தீந்துருச்சு அப்படி சொல்லிட்டு இங்க 2 kg வாங்கி வச்சிருக்கேன். ஊருக்கு போனா வந்து நாங்க ஒரு 10 kg பேக் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுவோம். நெக்ஸ்ட் வந்து உளுந்து, முழு உளுந்து வந்து தோசைக்கு போடுறதுக்காக வாங்கியிருக்கு. இதுவும் வந்து நம்ம எவ்வளவு எடுத்து கொடுக்கறோமோ அப்படியே வந்து வெயிட் போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி பருப்பு எடுத்திருக்கேன், தூர்தால் பருப்பு, துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து 1.5 kg கிட்ட இருந்தது, அப்படியே எடுத்தாச்சு. இது எல்லாமே வந்து கொஞ்சம் விலை கம்மியா தான் இருந்தது மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது. நான் வந்து இங்க வந்து 120 rupeesக்கு பருப்பு வாங்குறேன் இங்க பக்கத்து கடையில அப்படின்னா இது 100 rupees போட்டிருந்தாங்க. ஊர்ல எல்லாம் கம்மியா தான் இருக்கும், பட் இது வந்து ஓகேவா இருந்துச்சு எனக்கு. அதே மாதிரி உளுந்து வந்து 97 rupees per kg. ஆமா, அரிசி வந்து இந்த அரிசி வந்து 37 ரூபாய் போட்டிருக்கிறாங்க. பட் இது ரொம்ப சுமாரா தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா அரிசி சாப்பிடுறாங்க. ஏன்னா இங்கெல்லாம் வந்து 60 rupeesக்கு தான் வந்து நம்ம ஊர் அரிசி கிடைக்கும். இது வந்து இங்க இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு ஓகே, அவங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா எனக்கு வந்து இது அவ்வளவா பிடிக்கல. சரி எமர்ஜென்சிக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இது ஒரு 2 kg மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் வந்து ப்ரௌன் ரைஸ் வாங்குறதுக்காக தான் நான் மெயினா போனேன். இருந்துச்சுன்னா 5 kg அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படி சொல்லிட்டு, பட் ஸ்டாக் இல்ல சொல்லிட்டாங்க. பக்கத்து கடையில போய் தான் இதுக்கப்புறம் பில் வைக்கணும் எங்க வீட்டுக்காரருக்கு. இது எல்லாம் நம்ம பார்த்தாச்சா. கடைசியா நான் ஒரு முக்கியமான ஐட்டம் வாங்கினேன். அது என்னன்னு பார்க்கலாமா? இதுதான் கேவலமான பில்டப் தேவையா? பில்டப் பண்றணும், பீலா வரணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நல்லா இருக்கா இல்லைன்னா கழுவி கமெண்ட்ல ஊத்தாதீங்க ப்ளீஸ். இது எல்லாத்தையும் நான் வாங்குறதுக்கு எவ்வளவு செலவாயிருக்குன்னு சொல்லி நீங்க எவ்வளவு கெஸ் பண்றீங்களோ அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு Babymas Kitchen and Vlogs. நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ. இது கூட நமக்கு வந்து நான்ஸ்டிக் தவா கொடுத்துருக்காங்க. தவா கொஞ்சம் நான்ஸ்டிக் பேன் கொடுத்துருக்காங்க. தோசை தவா கொடுத்துருக்காங்க. பாருங்க, அணில் கொறிச்சிட்டு எனக்கு கொடுத்துருக்குது எங்க சாக்லேட். ஆமா, ஒரு சாக்லேட் வாங்கலாம். அப்புறம் அணில் கடிக்காம ஓ சாக்லேட். ஐயோ, நான் டயட்ல இருந்தேனே. சரி பரவாயில்ல. இதோட பிரைஸ் வந்து 49 rupeesக்கு தானே நம்ம வாங்கினோம். நான் சொல்ல மறந்துட்டேன். எம்ஜிஆர் படத்துல ஹீரோயின் அந்த லவ் பர்ஸ் பாட்டுக்கெல்லாம் ஹீரோயின் வருவாங்களா, அவங்க பேர் என்ன? சரோஜா தேவி. கன்னடத்து பெண் குயில்.
ஆமா கர்நாடகாவில் தான் இருக்கிறேன். நானும் கர்நாடகாவில் இருக்கேன். Love birds, love birds, love birds, love birds. Hello, come. மத்தெல்லாம் கூட ஆடா இருந்துச்சு. இது நல்லா இருக்கு. ஃபோட்டோ எடுங்க, டிபி வச்சுக்கிறேன்.